அனைவருக்கும் வணக்கம். வெட்டி பசங்க திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். திரு தசி அவர்கள் மலையாளத்தில் மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர், அவருக்கு வாழ்த்துக்கள். பாடல்கள் மிகப்பெரிய வெற்றி அடையணும். பொதுவாக அனுபவம் தான் பெருசாக பேசும். ஒரு ஆடியோ ரிலீஸ் அனுபவம் எனக்கு ரொம்ப பெரிய அனுபவம் இருக்குது. ஒரே ஒரு படம் எடுத்துட்டு இதே ஸ்டேஜ், இதே இடம், ஒரு சின்ன படம் எடுத்தால் அது எவ்வளோ நல்ல படமாக இருந்தால் ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதே ஸ்டேஜில் பேசியிருக்கேன். அந்த படம் நல்ல படமாக இருந்தால் மட்டும் போதும், அது சின்ன படம் பெரிய படம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி நான் பேசினேன். நானே அதை வாபஸ் வாங்கிக்கிறேன். அது எவ்வளோ நல்ல படமாக இருந்தாலும் சின்ன படமாக இருந்தால் ஓடுறது கஷ்டம், தியேட்டரில் கொண்டு போய் சேர்க்கறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பெயின். அதாவது கரெக்டாக என்னோடய ஏஜுக்கு ஒரே டைமில் ஒரு 2-3 வியாதி ஒரே டைமில் வந்தது. ஒன்லி பிகாஸ் ஆஃப் ஒரு ஃபிலிம், ஒரு சின்ன படம் எடுத்தது தான். அந்த பெயின் இன்னைக்கு வரையும் ஆறவே இல்லை. அது எப்படி ஆறுச்சுன்னா, கொஞ்சம் அவார்ட்ஸ்லாம் கிடச்சிது. டொராண்டோ ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் பெஸ்ட் ஃபிலிம் கிடச்சிது. நேற்று எனக்கு பெரியார் விருது கிடச்சிது. இந்த மாதிரியான சில விருதுகள் அந்த படத்தை அடையாளப்படுத்தும் பொழுது கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. ஆனால் அந்த படம் போய் மக்கள்கிட்ட போய் இன்றைக்கி வரைக்கும் சேரவே இல்லைங்கிற ஒரு மிகப்பெரிய வருத்தம் மட்டும் அப்படியே தலையில் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா ரீசன்னாக அமேசானில் வாங்கலை, நெட்ஃப்ளிக்ஸில் வாங்கலை, எந்த சேனல்லையுமே வாங்கலை. அதெல்லாம் விருது எல்லாம் வாங்கின படம் விமர்சனம் பத்திரிகையில் அவ்வளோ நல்லா எழுதி பெரிய படம் ஆகும்னு சொல்லி நிறைய மார்க் போட்ட படத்துக்கு ஏன் இந்த கவனிப்பு இல்லை அப்படிங்கிறது எனக்கு இன்றைக்கி வரையுமே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இந்த சூழலில் ஒருத்தர் படம் பண்ணிவிட்டு ஆடியோ ரிலீஸ் வச்சுருக்காங்களே, நான் இந்த டோர் பக்கத்துலேயே நின்று அவர் வருவாரா இவர் வருவாரான்னு பார்த்துட்டு இருந்த இடத்துக்கு நம்மளை அழைச்சிருக்கும் போது வராமல் இருந்தால் தப்பாக இருக்குமே அப்படின்ட்டு தான் நான் இங்கே வந்தேன். வந்ததும் ஆடியோ ரிலீஸ் பொறுத்த வரைக்கும் வந்துட்டாங்கன்னா யாரும் எந்திரிச்சு போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு மாதிரி தப்பாக இருக்குது. சேர்லாம் காலியாக இருக்குது. என்ன அப்படி ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணக்கூடாது என்ன கேட்டால், இல்லாட்டி வரக்கூடாது. 2 ஆப்ஷன் தான். வந்தீங்களா இருங்களேன் ஃபுல்லாக, என்ன இல்லாட்டி வரல சொல்லிவிடுங்க, வேண்டாம். சீட்டை 4 சீட் மட்டும் போட்டுருப்பாங்க. 40 சீட் போட்டு வெளியே இருந்தால் அசிங்கமாக பார்க்கவே தப்பாக இருக்குது. ஸோ சின்ன படம் அப்படின்றப்போ இனிமேல் வாய்க்கிலேயே சின்ன படம் ஓடணும்னு இங்கே கத்துறதெல்லாம் விட்டுட்டு ஒவ்வொரு சின்ன படத்துக்கும் எல்லாரும் வரணும். இங்கே இருக்கிற ஆட்களோட இங்கே இருக்கிற ஆட்கள் அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த படம் கவனிக்கப்படும். இல்லைன்னா அந்த படம் கவனிக்கப்படவே படாது. அது எவ்வளோ நல்ல படமாக இருந்தாலும் சரி, அனுபவத்தில் சொல்கிறேன். ஸோ இங்கே நிறைய பேர் பேசிட்டு போயிட்டாங்க. பட் இருந்தாலும் அது யாருக்கு பேசுகிறோங்கிற ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கும். எப்போவுமே மீடியாஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. நிறையா கேமராஸ் இருக்கும், நிறைய பேர் ஃபோட்டோ எடுப்பாங்க. இதில் ஒரு 50 பேர் நிற்பாங்க, அதில் ஒரு 50 பேர் நிற்பாங்க. இவங்களாம் எங்கே எந்த ஒரு ஆடியோ ரிலீஸ் ஒன்றுமே இல்லாமல் சாப் பண்ணுறோம். ஏன் அந்த சின்ன படத்துக்கு இந்த அட்டென்ஷன் திரும்ப மாட்டேங்கிறீங்க? மஸ்தான் மாஸ்டரில் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டு, எவ்வளோ பெரிய ஹீரோஸை உருவாக்குனாங்க, எவ்வளோ பெரிய ஹீரோயின்ஸை உருவாக்குனாங்க. ஏன் வர மாட்டேங்கிறீங்க? ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? நின்றுதான் கூட்டம் கூட்டியிருக்கும் மாஸ்டர். அதை பார்த்துருப்பாங்க யூடியூப்பில் எல்லாருமே. அதில் வியூவர்ஸ் அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக அப்படி ஒரு படம் வந்திருக்குன்னு தெரியும். ஏன் வரல? ஸோ சின்ன படத்தை காப்பாற்றுறதுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. காப்பாற்றுங்கன்னு சும்மா கத்திட்டு எந்திரிச்சு ஓடுறதுல ஒன்றுமே கிடையாது. நம்ம தான் காப்பாற்றணும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக சினிமாவில் ரொம்ப நல்ல நடிகர் துரை மகேந்திரன், இவ்வளோ நாளைக்கு மாஸ்டர் மகேந்திரன், இப்போ தான் உண்மையிலே ஒரு மாஸ்டர் மகேந்திரன் இல்லை. இவர் தான் மாஸ்டர் மகேந்திரன்னா உனக்கு ஒரு சின்ன கில்ட் இருக்கும். என்னடா தாடி மீசையெல்லாம் வளர்ந்துருச்சு, இன்னும் என்ன மாஸ்டர் மகேந்திரன் கூப்பிடுறீங்களேடா, இனி கூப்பிடுங்கடா மாஸ்டர் மகேந்திரனே கூப்பிடுங்கடா. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ். விஜய் சேதுபதி சாரை நம்ம விஜய் சேதுபதி சார் எப்படி நம்ம ரீச்சே பண்ண முடியாது. அப்படி ஒரு ஆக்டர்ல அவருக்கு சின்ன வயசு பண்ணி சான்ஸ் இல்லை. அப்படி ஒரு மேட்ச் பண்ணி நான் கத்துனேன், மகேந்திரான்னு கத்துனேன் என்னோட தியேட்டரில். ஸோ பியூட்டிஃபுல் பர்ஃபார்மன்ஸ். இதுக்கப்புறம் ராக்கெட் தான். உண்மையிலே நீங்கள் மாஸ்டர் மகேந்திரன் தான். அதே மாதிரி இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ஹீரோ அண்ட் அப்பகுட்டி சார் நேஷனல் அவார்டு வின்னர். என் ஒய்ஃப் கல்யாணம் பண்ணும்போது அவங்ககிட்ட ஒரு நேஷனல் அவார்டு இருந்தது வீட்டில். அவங்க சின்ன வயசில் வாங்கினது. மைடியர் குட்டி சாத்தானுக்கா ஏதாவது பேசுனாங்கன்னா சொல்லுவாங்க, நான் நேஷனல் அவார்டு வின்னர் அப்படிம்பாங்க.
நான் ஒன்று வாங்கி மாட்டேன்டினேன், இன்னைக்கு வரைக்கும் மாட்டல. ஸோ உங்களுக்குலாம் அந்த கொடுப்பினை இருக்குது. நேஷனல் அவார்டு வாங்கி மாட்டியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். மஸ்தான் மாஸ்டர் எனக்கு குடும்ப நண்பர், அவங்களுடைய ஃபேமிலி எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்த்துக்கள் மாஸ்டர். அண்ட் ப்ரொடியூசர் சார் எனக்கு பழக்கம் கிடையாது, என்னை அழைத்தது பிரியா தான் கூப்பிட்டுருந்தாங்க. இந்த ஆக்சுவலாக பிரியா சொன்ன விஷயங்கள் வந்து பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. ஒரு பொண்ணு காரை ஓட்டின்னு வந்துட்டு இங்கே வெளியிலேருந்து வந்துட்டு இருக்கேன் சார் சொல்லிட்டு நேற்று நைட்டு 10:30 மணிக்கு என்னை மீட் பண்ணாங்க. 10:30 வந்துட்டு சார் நான் பார்த்தேன் அவனு சார் இல்லைம்மா நீ சொன்னால் நான் வந்துடுறேன், இல்லை சார் உங்கள் கையில் தான் கொடுப்பேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்தோன்னே எனக்கு என்னமோ பிரியாக்கிட்ட நிறையா பேசணும்னு தோணுச்சு. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் நான் பிரியாட்ட பேசினேன். பிரியாஸ் மை சிஸ்டர் ஃப்ரம் டுடே. ஃப்ரம் டுடேனா நான் ஒரு முழுமையாக தங்கையாகவே ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா ஒரு பொண்ணுடைய போராட்டம் இல்லை, அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அந்த பொண்ணோட உழைப்பு ரொம்ப மதிக்கத்தக்க உழைப்பாக இருக்குது. என்ன ரொம்ப நாளாக கேட்டாங்க பிஆர்ஓ பண்ணணும், உங்களுக்கு நான் பிஆர்ஓ பண்ணணும்னு சொன்னாங்க. இல்லை எனக்கு ஏற்கனவே ரொம்ப நாளாக சினிமாவில் இருக்கிறதுனால நிறைய நண்பர்கள் இருக்காங்க, பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். பட் வெரி சூன் ஒர்க் பண்ணுவோம் பிரியா. வாழ்த்துக்கள், நீங்கள் உண்மையிலேயே ஹெலிகாப்டரில் போய் இறங்கணும். ரொம்ப சந்தோஷம். யாரையா விட்டுனா தெரியல, சக்கரவர்த்தி சார் எனக்கு அவ்வளோ பழக்கம் இல்லை, பட் ஃபோனில் நேற்று இன்வைட் பண்ணாங்க. பட் சின்ன படத்தை பொறுத்த வரைக்கும் இனி யார் இன்வைட் பண்ணாலும் மதிச்சு இன்வைட் பண்ணுறவங்க அப்படி ஒன்றும் நம்ம வரதுனால பெரிய டிஆர்பி ஏற போகிறது கிடையாது, பெரிய வியூவர்ஸ்லாம் மாற போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் நம்மளை யாராவது அழைச்சாங்கன்னா மரியாதை கொடுத்து நம்ம வரணும், இருந்து அந்த ஃபுல் ஆடியோ ரிலீஸ் முடிச்சு கொடுத்துட்டு போகணும். அதை ஒரு பெரிய பண்பாகவே வச்சுக்கணும் இனி வரக்கூடிய ஆட்கள் யாராக இருந்தாலும். அதே மாதிரி நீங்கள் கூப்பிடும் போதே சொல்லிடுங்க, வந்து ஃபுல் ஷோ உட்கார முடிஞ்சா வாங்க, இல்லாட்டி வரவேணா கூட சொல்லிடலாம். அது சம்டைம்ஸ் ஏதோ ஒரு ஆக்டர் வந்து ஷூட்டில் இருக்காரு, எனக்கு ஒரு 20 நிமிஷம் நான் வந்து பேசிட்டு போயிடுவேன், அது தட் இஸ் டிஃப்ரெண்ட், அது வந்து வேற. அதே மாதிரி உள்ள உங்களால் 1 hour தான் உட்கார முடியும்னா அந்த ஷோவே மொத்தமாக சுருக்கி 1 hourக்குள்ளே முடிச்சிடணும். அதை ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ணி வளவளக்குள்ளெல்லாம் போயிடக்கூடாது. ரொம்ப சந்தோஷம். நிறையா பேசிட்டேன்னு நினைக்கிறேன். நான் பொதுவாக ஆடியோ ரிலீஸில் ரொம்ப பேசுறது இல்லை. இந்த நேரத்தில் இதே மாதிரியான ஒரு என்னுடைய கன்னிமாடம் திரைப்படத்திற்கு இந்த ஸ்டேஜில் நிறைய பேர் வந்தாங்க. திரு சமுத்திரகுணி அவர்கள், பரத் அவர்கள், அண்ணன் இலியோனி அவர்கள், ரோபோ சங்கர், இந்த மாதிரி விக்ரமன் சார் வந்து எந்த ஷோக்குமே போக மாட்டாங்க, அவங்க வந்தாங்க. நான் கூப்பிட்ட எல்லாருமே வந்திருந்தாங்க. விஜய் சேதுபதி சார் வந்து கூப்பிட்டுருந்தோம். அப்போ வெளியில் ஒரு ப்ரெஸ்ஸை சேர்ந்த ஒரு 2 பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ஃபோன் தெரிஞ்சோ தெரியாமலோ நான் பக்கத்தில் இருக்கிறதே தெரியாமல் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா லைக் இது போஸ்டங்கட் சார் இல்லை அவரோடது, விஜய் சேதுபதி சார்லாம் வரமாட்டாருன்னு அவங்களே ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. அதனால் நீங்கள் வர தேவையில்லை, நான் எடுக்கிறேன், இல்லை நானே உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க வெளியில். ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஐயோ விஜய் சேதுபதி சார் உண்மையில் வரமாட்டார் போல இருக்குது, சொல்லிட்டார் போல இருக்குன்னுட்டு அந்த பதப்பதப்புலேயே அந்த ஆடியோ ரிலீஸ் போயிட்டு பார்த்தா வந்துட்டார். அது சொன்னவங்க இல்லை, அவங்க வரமாட்டான்னு நினச்சி போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவர் பேசின அந்த ஆடியோ கன்னிமாடம் ஆடியோ ரிலீஸுங்கிறது சூப்பர் ஹிட்டு. என்ன ரீசன்னா விஜய் சேதுபதி சார் பேசுகிறதும் நல்ல கண்டென்ட்டு, விக்ரமன் சார் பேசுகிறதும் நல்ல கண்டென்ட்டு, லியோனி அண்ணன் பேசுனது சூப்பர் கண்டென்ட்டு, அதுக்கப்புறம் ரோபோ சங்கர் வைஃப் கண்டென்ட்டாக பிரிஞ்சு அந்த ஆடியோ ரிலீஸ் சூப்பர் ஹிட். அப்போ தான் என் படமே வெளியே தெரிஞ்சுது. ஸோ விஜய் சேதுபதி சார் பற்றி சொன்னாங்க இல்லையா, ஸோ அதுக்காக சொல்கிறேன், நல்ல மனிதர், நல்லவர். அந்த பட்டாக்கத்தில் கேக் வெட்டினது கூட சும்மா 3 பேர் ரூம்குள்ள வச்சு வெட்டியிருக்காங்க, அவங்க செல்ஃபோனில் எடுத்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதனால அது வெளியே தெரிஞ்சிருச்சு. நிச்சயமாக அது ஒரு ப்ராசஸாக பண்ணியிருந்தாங்கன்னா பயங்கர கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் தான் நீங்கள் சொன்ன மாதிரி. அது ப்ராசஸாக பண்ணாமல் அவங்க ஏதோ பட்டாக்கத்தி தான் ஏதோ மெயின் கேரக்டர் பண்ணுன்னு சொல்லி பண்ணாங்கன்னு சொல்லி சம்திங் அதை விட்டுங்க. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு பேசின யாராவது ஒரு நல்ல கண்டென்ட் ஒர்க் அவுட் ஆகி இந்த வெட்டி பசங்கிற திரைப்படம் அதிக பரவாயில்ல யூடியூப்பில் பார்க்கப்பட்டு கவனிக்கப்படக்கூடிய படமாக மாறி மிகப்பெரிய வெற்றி அடையணும். வாழ்த்துக்கள்.